ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பமினி ஃபாண்ட்லேருந்து எப்படி அனன்கு ஃபாண்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்கிட்ட ஒரு பேட் டாக்குமெண்ட் இருக்குது. அதை நான் ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிவிட்டு இமேஜ் கன்வெர்ட்டரில் போடுறேன். இந்த வீடியோ வந்து என்கிட்ட அந்த எம்ஹெச்எம் கன்வெர்ட்டர் எக்ஸ்எம்எல் வாங்கினவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ அவங்களுக்கு தான் இந்த விஷயம் நான் என்ன பண்ணுறேன்னு புரியும். மற்றவங்க ஜஸ்ட் இது பாருங்கள். ஓகே, கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை காப்பி பண்ணிவிட்டு வேர்ட் டாக்குமெண்ட்டில் போட போகிறோம். இதுதான் ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டு நான் இது பண்ணியிருக்கேன். இது ஒரு எம்டி டாக்குமெண்ட். ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். வந்து நார்மலாக உட்காரும்போது உங்களுக்கு இங்கிலீஷ் ஃபாண்ட்டில் தான் அது உட்காரும். நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க ஃபாண்ட்டுக்கு. இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்க்ரோல் பார் நான் மேலே கொண்டு போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து ஃபுல் ஸ்டாப்பாக கரெக்டாக காமிக்கும். பட் வந்து கமா மட்டும் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரியான கேரக்டரில் காமிக்கும். ஏன்னு நான் சொல்கிறேன். கேரக்டர் மேப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் ஃபாண்ட் நான் எடுத்துக்கிறேன். டைம்ஸ் நியூ வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பக்கம் அனன்கு ஃபாண்ட் இருக்குது. இதில் வந்து அந்த ஃபுல் ஸ்டாப் இந்த கேரக்டருக்கு என்ன கேரக்டர் கோடு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 002F. அதே மாதிரி இந்த இதில் வந்து ஃபுல் ஸ்டாப்புக்கு என்ன கேரக்டர் கோட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 002E. ஆக்சுவலாக இங்கிலீஷ் ஃபாண்ட்டை அந்த இங்கிலீஷ் ஃபாண்ட் யூனிகோட் ஃபாண்ட்டை பேஸாக வச்சுட்டு தான் அந்த எக்ஸ்எம்எல் எல்லாமே வேலை செய்யுது. ஸோ வந்து அவங்க நார்மலாகவே தமிழ் ஃபாண்ட்டுக்கு வந்து எல்லா ஃபாண்ட்டையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இந்த ஃபுல் ஸ்டாப்புக்கும் இந்த கமா கேரக்டருக்கும் மட்டும் கரெக்டாக அதே சேமாக தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஃபுல் ஸ்டாப்புக்கு வந்து 002E, அதே மாதிரி கமாங்கிற கேரக்டருக்கு 002C. இப்போ பமினி ஃபாண்ட்டை நீங்கள் தான் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஸ்டாப்புக்கு வந்து 002E, கமாவுக்கு வந்து 002C. இதில் கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்கன்னா, நார்மலாக அந்த ஃபுல் ஸ்டாப்புங்க லெட்டர் அவங்க மாற்றவே மாட்டாங்க. எந்த ஃபாண்ட்டாக இருந்தாலும் சரி, தமிழ் ஃபாண்ட்டாக இருந்தாலும் சரி, ஃபுல் ஸ்டாப்புக்கு 002E தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த அனன்கு ஃபாண்ட் அவங்க ரெடி பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃபுல் ஸ்டாப்புக்கு 002F கொடுத்துட்டு கமாவுக்கு 002E கொடுத்துட்டாங்க. ஸோ இது எனக்கு எக்ஸ்எம்எல் க்ரியேட் பண்ணும்போது பெரிய சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த கமா கேரக்டருக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி, அதாவது இந்த கேரக்டர் மேப்பில் இல்லாத ஒரு கேரக்டர் கோடு, அதாவது 0092 அப்படின்னு 0092 அப்படிங்கிறது சும்மா டம்மி கேரக்டர் கோடு. இந்த கேரக்டர் மேப் ரேஞ்சில் இருக்காது. ஸோ அதை நான் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது. நான் அதை செலக்ட் பண்ணிவிட்டு இது எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிற கேரக்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ரீப்ளேஸ்னு கொடுங்க. இப்போ நீங்கள் பார்க்க முடியாது அந்த பாக்ஸ் மாதிரி கேரக்டர் ஜஸ்ட், ஆனால் இருக்குது அந்த இடத்துல. இப்படி செலக்ட் பண்ணிங்கன்னா இருக்கும். பண்ணிவிட்டு கீழே என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல் ஸ்டாப் ப்ரெஸ் பண்ணுங்க. ஏன்னா ஃபுல் ஸ்டாப் ப்ரெஸ் பண்ணாலே அது வந்து கமாவுக்கு சமம். ஏன்னா அவங்களுக்கு புரியல. ஏன்னா நான் அனன்கு ஃபாண்ட்லேருந்து சூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட்டு இந்த கமாவை நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க, காப்பி பண்ணுறீங்க, அதை பேஸ்ட் பண்ண போகிறீங்க. ஃபுல் ஸ்டாப்பாக தான் விழும். ஏன்னா உங்களுக்கு நான் டைம்ஸ் நியூ ஃபாண்ட்டில் அதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிருக்கேன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீப்ளேஸ் ஆல்னு கொடுத்துருங்க. கீழே வந்து ஆல்னு சூஸ் பண்ணிவிட்டு ரீப்ளேஸ் ஆல் கொடுத்துருங்க. 5228 கேரக்டர்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கேரக்டர்லாம் கமா கேரக்டர் மாறி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கொட்டேஷன் மார்க், டபுள் கொட்டேஷன், சிங்கிள் கொட்டேஷன், அதை வந்து உங்களுக்கு இந்த ஃபாண்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நார்மலாக வந்து இந்த ஃபாண்ட்டில் இது கொடுக்கல. சிங்கிள் கொட்டேஷன், டபுள் கொட்டேஷனுக்கான ஆப்ஷனே இல்லை. ஸோ அது வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன்.
நார்மலாக அந்த டைம்ஸ் நியூ ரோமன் ஃபாண்ட்டை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டைம்ஸ் நியூ ரோமன் ஃபாண்ட்டில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 2018 அடிக்கிறேன். இந்த டபுள் கொட்டேஷன் 2018ங்கிறது இந்த சிங்கிள் கொட்டேஷனோட இந்த ஸ்டார்டிங் அந்த சிம்பிள் அதுதான் இது. அதுக்கு வந்து கேரக்டர் கோட் 2018. அதே மாதிரி அது க்ளோஸ் பண்ணுறதுக்கான சிங்கிள் கொட்டேஷன் க்ளோஸ் பண்ணுறதுக்கான அந்த சிம்பிள் வந்து 2019. அது மாதிரி டபுள் கொட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சிம்பிள் 2013. அதே மாதிரி க்ளோஸ் பண்ணுறதுக்கான சிம்பிள் 2013. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே கேரக்டர், அதாவது இங்கிலீஷ் ஃபாண்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த எல்லா எக்ஸ்எம்எல் வேலை செய்யுது. ஸோ இங்கேயும் அவங்க கொடுத்துருக்கணும் அதே மாதிரியான சிங்கிள் கொட்டேஷனுக்கான அவங்க கொடுக்கல. அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 2018க்கு இந்த மாதிரி ஒரு சிம்பிள், 2019க்கு இந்த மாதிரி ஒரு சிம்பிள், 2013க்கு இந்த மாதிரி சிம்பிள், 2010க்கு இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இங்கேயும் அந்த மாதிரி தான் டிஸ்பிளே ஆகும். இன்னும் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பார்க்கலாம். ஆக்சுவலாக இருக்கிறது வந்து சிங்கிள் கொட்டேஷன் தான். இந்த டைம்ஸ் நியூ ரோமனுக்கு மாற்றினீங்கன்னா தெரியும், கேலிபிரியோ ஏதோ ஒரு ஃபாண்ட்டுக்கு மாற்றினீங்கன்னா தெரியும், அது ஒரு சிங்கிள் கொட்டேஷன் தான். ஸோ இவ்வளோ இருக்கும்போது இந்த டாக்குமெண்ட்டில் நிறையா இந்த மாதிரி இருக்குது. அதை எப்படி நம்ம சரி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி ரீப்ளேஸ்க்கு போங்க. வந்து பேக் ஸ்பேஸ் போட்டு ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை ஜஸ்ட்டு இது சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணுங்கள், காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணுங்கள். இது அப்படியே ஜஸ்ட்டு இங்கேயும் பேஸ்ட் பண்ண போகிறீங்க. பட் இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபார்மெட்டில் போயிட்டு ஃபாண்ட்டு சூஸ் பண்ணிவிட்டு டைம்ஸ் நியூ ரோமனை சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகே கொடுத்துக்கோங்க. இதில் ஒன்றும் கிடையாது, இது ஜஸ்ட் நம்ம அப்படியே விட்டு எந்த ஃபாண்ட்டையும் சூஸ் பண்ணலாம் அப்படின்னா நான் இருக்கிற டிஃபால்ட்டாக இருக்கிற ஃபாண்ட்டை தான் மென்ஷன் பண்ணிக்கணும்னு அர்த்தம். இங்கே இடத்துல அனன்கோ ஹெல்ப் ஃபாண்ட் இருக்கிற மாதிரி. ஆனால் நம்ம இடத்துல வந்து இது மென்ஷன் பண்ணல. இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக டைம்ஸ் நியூ ரோமன் சூஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த கேரக்டர் கோடுக்கு கன்வெர்ட் ஆகும். நான் வந்து மேலே உள்ள ஒன்றுமே பண்ணல, திருப்பி நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை செலக்ட் பண்ணியிருக்கேன், காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணுறேன். திருப்பியும் அதே தான் பேஸ்ட் பண்ணுறேன். ஆனால் ஃபாண்ட்டு மட்டும் நான் வந்து டைம்ஸ் நியூ ரோமன்னு கீழே போய் சூஸ் பண்ணியிருக்கேன். வேறு அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதை நம்ம மேனுவலாக பண்ணுறத ஒரு ரீப்ளேஸ் பாக்ஸ் மூலிமா பண்ணுறோம், அவ்வளோதான். டைம்ஸ் நியூ ரோமன் ஒவ்வொன்றா நம்ம எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்க முடியாது, செலக்ட் பண்ணி. ஸோ வந்து நம்ம இது மூலிமா பண்ணுறோம். இதுதான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து ரீப்ளேஸ் ஆல் கொடுக்க போகிறேன். இதில் ஆல் சூஸ் பண்ணி ரீப்ளேஸ் ஆல் கொடுக்க போகிறேன். 921 ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, நீங்கள் பார்க்கலாம். இங்கே அடுத்தது வந்து இந்த மாதிரி சிம்பிள். இது வந்து 2019 சிங்கிள் கொட்டேஷன். இது உங்களுக்கு புரியலன்னா பக்கத்தில் டைம்ஸ் நியூ ரோமனை வச்சு காமிக்கிறேன். இந்த 2019ங்கிற சிம்பிள் என்ன அப்படின்னா சிங்கிள் கொட்டேஷன், ரைட் சிங்கிள் கொட்டேஷன் மார்க், அந்த க்ளோசிங் சிம்பிள். இது ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணுறேன், காப்பி பண்ணுறேன், பேஸ்ட் பண்ணுறேன். இது அப்படியே இங்கேயும் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிட்டு ரீப்ளேஸ் ஆல் அப்படின்னு கொடுக்குறேன். 884 ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு இதை செலக்ட் பண்ணுறேன், காப்பி பண்ணுறேன், பேஸ்ட்டு. இது வந்து டபுள் கொட்டேஷன் ஓப்பனிங், அதுக்கான சிம்பிள். உங்களுக்கு அந்த டவுட்டாக இருந்துச்சுன்னா அப்பப்போ டைம்ஸ் நியூ ரோமன் போய் பார்த்துக்கோங்க. ரீப்ளேஸ் ஆல் 10 ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிருக்கு. அடுத்து டபுள் கொட்டேஷன் க்ளோசிங் சிம்பிள். ஓகே, இந்த டாக்குமெண்ட்டில் ஃபுல்லாக எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஆரம்பத்தில் வந்து இந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் லோடிங் ஆகிட்டுருக்கு, ஒரு நிமிஷம்.
ஆரம்பத்தில் இதில் கேரக்டர் மேப் வச்சு சொல்லிடுறேன். ஆரம்பத்தில் இந்த மாதிரிலாம் சிம்பிள் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து இந்த மாதிரி ஒரு சிங்கிள் கொட்டேஷனுக்கு மாற்றிட்டோம். இப்போ ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். டபுள் கொட்டேஷனாக மாறி இருக்கும், சிங்கிள் கொட்டேஷனாக மாறி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல மாறி இருக்கும். இந்த மாதிரி டாக்குமெண்ட் ஃபுல்லாகவே மாறி இருக்கும். ஆக்சுவலாக இந்த விஷயத்தை நான் வந்து எக்ஸாம்பிள் எழுதும்போது ஞாபகத்தில் வச்சு தான் வந்து நான் எழுதுனேன். ஸோ வந்து உங்களுக்கு ஈஸியாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி நான் அந்த விஷயத்தை மைண்டில் வச்சு தான் எழுதுனேன். ஸோ உங்களுக்கு இது ஈஸியாக ரீப்ளேஸ்மெண்ட் ஆகிடுச்சு. ஸோ இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எங்கிட்ட எக்ஸ்எம்எல் வாங்கினவங்க வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. எல்லா எக்ஸ்எம்எல்ல வந்து ஈஸியாகவே நீங்கள் இது பண்ணிக்கலாம். இவ்வளோ கஷ்டமாக இருக்காது. அனன்கோஹில் ஃபாண்ட்டை யூஸ் பண்ணும்போது தான் இவ்வளோ பெரிய எக்ஸ்எம்எல் எழுதும்போதும் சேலஞ்சிங்காக தான் இருக்கும், கன்வெர்ட் பண்ணும்போது கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஃபாண்ட் அந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அந்த ஃபாண்ட்டில் வந்து சிங்கிள் கொட்டேஷன், டபுள் கொட்டேஷன் அந்த சிம்பிளே கொடுக்கல. அவங்க எல்லா ஃபாண்ட்லேயுமே அந்த கொடுத்துருவாங்க. பமினி ஃபாண்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. பமினி ஃபாண்ட்டில் சிங்கிள் கொட்டேஷன், டபுள் கொட்டேஷன் அந்த சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்க கொடுக்கல. பட் அவங்க கொடுக்கலங்கிறனாடி நம்ம அந்த ஃபாண்ட்டை விட முடியாது. ஸோ நான் அதையும் வந்து சேர்த்து உங்களுக்கு எழுதி காமிச்சிருக்கேன். எப்படி ஈஸியாக கன்வெர்ட் பண்ணுறதுன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி இந்த ப்ராப்ளமும் இருந்துச்சு எனக்கு எக்ஸாமில் எழுதும்போது. ஏன்னா ஃபுல் ஸ்டாப்புக்கு 002E அப்படிங்கிற கேரக்டர் கோட் கொடுக்கல. ஸோ அந்த கன்வெர்ட்டிங் ப்ராசஸ் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துச்சு. ஸோ அதையும் நான் வந்து எப்படி சால்வ் பண்ணுறது, எப்படி ஈஸியாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ என்கிட்ட எக்ஸாம்பிள் வாங்கினவங்க எப்படி ஈஸியாக கன்வெர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த விஷயத்தை நான் வந்து யாருக்கும் சொல்லலை அவ்வளோவா. ஸோ ஒரு வீடியோ மூலிமா சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியாது. திரும்ப திரும்ப ரீப்ளே பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அப்படி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. ஸோ தேங்க்யூ.